வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தாவர வகை. இது என்ன தாவரம் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு பயன்படும் தாவரமா அப்படின்றது தெரியல. இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குது. இலைகள் நீண்டு காணப்படுது. இது என்ன தாவரமாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியை நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட பயன்பாட்டுக்கு உரிய தாவரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.